குரட்டை பிரச்சனை தீர்ப்பதற்கு என்ன ஒரு வழின்னு பார்க்கலாம். இந்த கழுத்துக்கிட்ட ஒரு குழி இருக்கு பாருங்க, அங்கிருந்து 2 விரலுக்கு கீழே ஒரு வர்மா பாயிண்ட் இருக்கு. அதுக்கு பேர் கதிர் வர்மம்னு பேரு. அந்த இடத்துல நடு விரலால ஒரு 15 வினாடிகள் அழுத்தம் கொடுங்க. திரும்பவும் கையை எடுத்துட்டு அதே அந்த கழுத்து குழியில இருந்து 4 விரலுக்கு கீழே போங்க. அங்க ஒரு புள்ளி இருக்கு, கதிர்காம வர்மம்னு. ஒரு 15 வினாடிகள் அழுத்தத்தை கொடுங்க நடு விரலால. மூன்றாவதா அந்த கழுத்தில் குழியில இருந்து சரியா 10 விரல்கள் எண்ணீங்கன்னா நெஞ்சு குழி வந்துடும். அந்த இடத்துக்கு பேர் நேர் வர்மம்னு பேரு. அந்த இடத்துல கட்டை விரலை வச்சுக்கிட்டு ஒரு சுழற்சி, ஒரு 5 முறை சுழற்சி கொடுத்துருங்க. இந்த 3 பாயிண்டை நம்ம அழுத்திட்டோம்னா குரட்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை நமக்கு வாழ்க்கையில வரவே வராது. இது நிறைய பேருக்கு, எல்லா குடும்பத்திலையும் ஒரு பெரிய பக்கத்துல தூங்குறவனுக்கு ரிலீஃப் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.